சாகசங்கள். ஒருமுறை அழகான கியூவாங் கொண்ட அமைதியான ஒரு சிறிய குளத்தில் ஒரு ஆர்வமுள்ள குட்டி வாத்து டக்கி வாழ்ந்தான். டக்கி சாகசங்களை விரும்புவான். தனது குட்டியான வீட்டை விட்டு உலகை ஆராய துடித்தான். ஒரு மாலை தங்கமாக ஒளிரும் சூரியன் மறையும் போது பயங்கரமான காடுகளின் விளிம்பில் ஏதோ மின்னுவது டக்கியின் கவனத்தை ஈர்த்தது. டக்கி ஆச்சரியத்துடன், அது என்னவாக இருக்கலாம்? அவன் சிறிய இதயம் உற்சாகத்திலும் சிறிது பயத்திலும் துடித்தது. டக்கி மெதுவாக காட்டின் விளிம்பிற்கு சென்றான். குளிர்ந்த இரவு காற்றில் அவனது பஞ்சு போன்ற இறகுகள் நடுங்கின. மரங்கள் அசைந்தன. அவற்றின் இலைகள் இரவில் இரகசியங்களை பகிர்ந்து கொள்வது போல் கிசுகிசுத்தன. நிழல்கள் நீண்டு படர்ந்தன. டக்கி தன்னைத்தானே உற்சாகப்படுத்தி, நான் தைரியமாக இருக்க வேண்டும். டக்கி முன்னேறி செல்ல சிறிய ஒளிகள் அவனின் வழியில் மின்னின. டக்கி ஆச்சரியத்துடன், மின்மினி பூச்சிகள். அவை சிறிய விளக்குகளாக நடனமாடி அவனின் பாதையை வழிநடத்தின. அப்பொழுது திடீரென ஒரு சிறிய சலசலப்பு. டக்கி நிலைகுலைந்தான். அவனது இதயம் வேகமாக துடித்தது. மரங்களுக்குள் இருந்து ஒரு முயல் வெளியே வந்தது. முயல், வழி தவறிவிட்டாயா? டக்கி நிம்மதியடைந்து, இல்லை, ஆனால் நான் ஒரு மின்னும் ஒளியை பார்த்தேன், அதை கண்டுபிடிக்க வேண்டும். முயல் புன்னகைத்தது. முயல், அப்படியென்றால் நாம் ஒன்றாக செல்லலாம். நண்பன் இருந்தால் காடு பயமில்லை. மெல்லிய சாகச இசை தொடங்குகிறது. நண்பர்களாக அவர்கள் மரங்களை கடந்தனர். கூச்சலிடும் ஆந்தைகள் சலசலக்கும் இலைகளை கடந்து சென்றனர். முயலின் துணையால் டக்கிக்கு தைரியம் பெருகியது. அவனது சிறிய வாத்துக்கால் இனி நடுங்கவில்லை. இறுதியாக அவர்கள் அந்த ஒளியுடனான மூலத்தை கண்டுபிடித்தனர். ஒரு அழகான தங்க கூழாங்கல் நில ஒளியில் பிரகாசித்தது. டக்கி வியப்புடன், அது அது அழகானது. டக்கி தனது பொக்கிஷத்தை அள்ளி பெருமையுடன் புன்னகைத்தான். டக்கி மகிழ்ச்சியுடன், இந்த சாகசம் பெறுவதற்கு மதிப்புள்ளது. முயல் நகைக்கிறது. அவர்கள் வீடு திரும்பினார்கள். தங்கள் மனங்கள் மகிழ்ச்சியுடன் ஒளிர்ந்தன. அந்த இரவில் தனது உறங்கும் இடத்தில் செறிந்து கொண்டு டக்கி ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டான். தைரியம் என்பது பயமற்றதாக இருப்பது அல்ல. பயந்திருந்தாலும் ஒரு முன்னேற்றத்தை எடுப்பதே உண்மையான தைரியம். அதனால் கண்களை மூடுங்கள். பெரிய கனவு காணுங்கள். உங்கள் சொந்த சாகசத்தை கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு